ஓம் சக்தி. உலகாளும் உமையவள் வைத்தீஸ்வரன் கோவில் தையல் நாயகி அம்மனின் அருட்பார்வை உங்கள் மீது விழட்டும். நம் வாழ்வில் வரும் கவலைகளையும் பிணிகளையும் தீர்க்கும் தையல் நாயகி பாமாலை பாடல்களை இப்போது கேட்போம். வரிகளோடு இணைந்து பாடி அம்மனின் அருளை பெறுங்கள். தையல் நாயகி பாமாலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளுப்பூ மூக்கு எழிற்குவளையம் பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம். இனிய முகம் தாமரை இருசெவிகள் செந்தாளை இறைவி நிறம் நல்ல பவளம். கள்ளிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் 2 கால்கள். கைகளும் விரல்களும் கனகாம்பரம் மல்லி கற்பகப்பூவில் தோள்கள். புள்ளிருக்கும் வேளூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்துப் பாமாலை பூமாலையோடு தந்தேன். வல்லவள்ளின் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பிக் கவி காளமேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் 7.5 சனியோடு கிரகங்கள் விலகினும் வழி அமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடுமெனை நோக்கி நீ எது கொடுத்தாய். நொடிப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் கிழைவதற்கு ஏன் விடுத்தாய். வாழ்வரசி இனி எனது வருங்காலம் செல்வங்கள் வருங்காலம் ஆக்க வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. தாவென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தானே உன்னை தா என்று சொல்லி வைத்தார். தலைமகளுன் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ்பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவிமூடி நிற்கலாமோ. சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள்காட்டும் தேவியவள் நீயல்லவோ. ஆயகலை அத்தனையும் அறிந்தவனி நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ. அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் வாடலாமோ. வாயுவென வேகமாய் வந்தெனது துயர்தீர்த்தி மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. தங்கநிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ்காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரை பூமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழுந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கிவரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர்க்கு உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலை தழவும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் பெறவும் வேண்டும். கவிபாடும் எனது குரல் கேட்டவுடன் தெய்வமெல்லாம் காட்சி தந்து அருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பகைவென்றி எந்நாளும் மறுக்காமல் காக்க வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. சிறுவயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னைச் சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்கத் தேடி வந்து அழுதிருப்பேன். புரியாமல் எடுத்த இப்பிறவிதனில் மங்கையரின் போகத்தை அளந்திருந்தேன். பொன்னோடும் பெண்ணோடும் வருமின்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன். திருநாளில் உன் பெருமை தெரிந்ததும் தொடர்ந்து நான் செவ்வாயில் விரதம் வைத்தேன். தித்திக்கும் அருள்தன்னை சித்திக்க வரம் வேண்டி சிங்காரப்பாட்டு இசைத்தேன். பருவத்தில் நான் செய்த பாவத்தை மன்னித்து பாவை நீ காக்க வருவாய் அம்மா. வைத்தீஸ்வரன் கோவில் வளர் கையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. திருக்கழுக்குன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினம்தோறும் சோறு உண்டு. திருநாளாம் பொங்கலில் நந்தி என்னும் மாட்டுக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருஷத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளர்கின்ற புற்றுக்குள் ஒளிகின்ற பாம்புக்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உனை எண்ணும் அடியேனுக்கு என்ன உண்டு. அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும் வரந்திடல் முறையாகுமோ அம்மா.
வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. கழுதை எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே பொதி இருக்கும். காளை மாடாகவே பிறந்திடின் நிச்சயம் கழனியில் கால் இருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும். பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனையன்றி யாரெனக்குத் தவுவார்கள். ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் நீ என்னை அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறுப்பதும் நியாயமா? என் விழியில் வடிந்து நீர் ஓடலாமா? அம்மா, வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே. புல்லாகி பூடாகி புழுவாகி இருந்தாலோ புலம்பியே தீர வேண்டும். பொன்னாக அணிகின்ற மனிதனாய் நான் புதியுகம் காண வேண்டும். கல்லாகி விற்கின்ற தெய்வம் நீ இல்லை என காட்டியிட விரைந்து வருக. கனதனம் நீ தந்து காசினியில் புகழ் தந்து காவலாய் நின்று அருள்க. முள்ளாகி மலராக மோதிடும் வாழ்க்கையில் முற்றும் நான் நம்பி வந்தேன். மோதகப் பிரியனின் தாயான உன்னிடம் முறையீடு செய்கின்றேன். பல்லக்கு பரிவாரப் பார்த்திடும் ராஜாங்க பவனியை எனக்கு அருள்க. அம்மா, வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே. எவருக்கு எது வேண்டுமென்பதை அறிந்த நீ ஏறிட்டு பார்க்கவில்லை. இரு கரம் கூப்பி உன் சந்நிதியில் நிற்கும் நான் எது கேட்டும் மாறவில்லை. சிவல்புரியில் வாழ்கின்ற சிங்காரம் தந்ததோர் செந்தமிழ் கவிதை மூலம் சீர்கொண்ட பதிகங்கள் 10ஐயும் கேட்டு நீ சிரமத்தை அகற்ற வேண்டும். கவலைக்கு மருந்தாகும் கடவுளே, உனை நம்பி காலங்கள் போக்கிவிட்டேன். காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லாது காசினியில் யார் பொறுப்பு? மகன் கேட்டு தாய் எதுவும் மறுப்பதில் முறையில்லை. மனமிறங்கி வந்து அருள்க. அம்மா, வைத்தீஸ்வரன் கோவில் வளர் தையல் நாயகியே. இந்த தையல் நாயகி பாமாலை உங்கள் மனதிற்கு அமைதி தந்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அன்னையின் அருளை பரப்பச் செய்யுங்கள். ஓம் சக்தி.